நீங்க தரமான சிக்கன் ஃப்ரைட் எல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப இந்த வீடியோ இதோ உங்களுக்காக. அப்படி நாம வந்த பிளேஸ் தாங்க சேலம் 3 ரோட்ஸ் வரலட்சுமி மஹாலுக்கும் ஆப்போசிட்ல உள்ள சிக்கன் கார். நாம இவங்க கிட்ட என்னென்னலாம் சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ஷார்ட்ஸும் சிக்கன் லாலிபப்பும் தாங்க சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண சிக்கன் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மயோனீஸோட வச்சு சாப்பிடும்போது தாறுமாறான ஒரு டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் ட்ரை பண்ண சிக்கன் லாலிபப் பார்த்தீங்கன்னா மலை சாரல் மாதிரி அதை மேலாப்ல பரபரன்னு அப்படியே பேய விட்டு சாப்பிடவே நல்லா மொறுமொறுன்னு டக்கரான ஒரு டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. 2 நாய்களும் ஒரே நேரத்தில் உணவு உண்ட தருணம்.